இன்றைக்கி நம்ம பல்லாவரம் வந்திருக்கோம். இது பழமையான சந்தை. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் கிடைக்குதாம். காலையில் 6 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரலும் எல்லா வெள்ளிக்கிழமையும் இருக்குது. இது எத்தனை வருஷம் பழமையாக தெரியுமா? சுமார் 180 வருஷம் பழமையான சந்தையாக இந்த பல்லாவரம் சந்தை. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பூக்கள் பார்க்கலாம். பச்சை பச்சைன்னு செடிங்க இருக்குது. எல்லா வகை பூக்களும் கிடைக்குது. மல்லி, கனகாமரம், பெங்களூர் ரோஸ், சரிங்களா? மல்லிப்பூ தெரியுது இங்கே, பார்த்தீங்களா? ரோஸ் தெரியுது. அழகாக இருக்குது. விலை கம்மியில் கிடைக்குது. இங்கே வந்து நம்ம விலையை பார்த்து பேசி வாங்கிக்கலாம். இங்கே செடிங்க நம்ம வீடெல்லாம் இருக்கோம் இல்லையா, ஃப்ரண்ட்டில் நல்லா கார்டனிங் பண்ணுறதுக்கு எல்லா வகையான செடிகளும் கிடைக்குது. கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். இந்த பூச்செடிகளெல்லாம் பார்க்கும்போது மன கஷ்டம் இருந்தால் எல்லாம் போயிடும். வாங்க அடுத்த கடைக்கெல்லாம் போகலாம். ஒன்று இங்கே எல்லாம் கிடைக்குதுன்னாங்க. பார்க்கும்போது தெரியுது பாருங்க. கருவாடு விற்கிறாங்க, மேட் இருக்குது. செடிக்கு மட்டும் இல்லை, செடிக்கு போட வேண்டிய மருந்தும் கிடைக்குது. இங்கே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கரம் மசாலா எல்லாம் லூஸில் தனித்தனியாக வச்சுருக்காங்க. நம்ம எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம். மாதிரி செடிக்கு தேவையான அந்த பூத்தொட்டிங்க இது பார்த்தீங்களா, அழகாக கலர் கலராக குட்டி குட்டியெல்லாம் கூட இருக்குது. இந்த கரம் மசாலாஸ் லூஸில் வாங்கிக்கலாம். பேக்கெட்லேயும் இருக்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். இது கருவாடு கடை. தாத்தா கருவாடு விற்கிறாரு. வெளியில் உட்காந்து கருவாடே ஆயிடலாம். மல்லிகை சாமான் கூட கிடைக்குது நிறைய. சட்டி பானை வாங்கலையோன்ற மாதிரி சட்டி பானை இருக்குது. பழங்க இருக்குது. இந்த இரும்பு சட்டிலாம் இருக்குது பார்த்தீங்களா, குழி பணியாரத்துக்கெல்லாம். இது வந்து விதைங்க. அது பூச்செடிங்க பார்த்தோம். இந்த பூச்செடிங்களுக்குள்ள விதைங்க. பூண்டெல்லாம் இங்கே ரொம்ப விலை கம்மிங்க. மிளகாலாம் பாருங்க. அதான் ஸ்டீல் பாத்திரம் இருக்கு. வெயில்னால முடியல ஒன்றும். இவ்வளோ கூட்டம் பாருங்க. வந்துட்டோம் பாருங்க. வாத்து கூட்டம், கோழி கூட்டம். இது சண்டைக்கோழி. தாத்தா கிட்ட பேசி வாங்கணும். நீங்கள் டர்க்கி கோழி எல்லாம் கூட இருக்குது. ஜோடியாக தான் கொடுக்குறாங்கன்ட்டு இல்லை, நீங்கள் தனியாக கேட்டாலும் கொடுக்குறாங்க. கோழி குட்டிங்க பார்த்தீங்களா, குஞ்சுங்க சின்ன சின்னதாக அழகாக. ஆனால் வெயிலுக்கு எல்லாம் வாடி போயிருக்குங்க. குட்டி குட்டி குட்டியாக கலர் கலராக பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்க. ஆரஞ்சு, வெள்ளை, கருப்பு கலர் மிக்சடாக. இப்போ மீனுங்க. இங்கே எல்லா வகையான மீனுங்களும் கவரில் போட்டு தனித்தனியாக கொடுக்குறாங்க. பணம் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. கேஷ் இல்லைன்னா ஜிபே எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஃபோன்பேலாம் இருக்குது. எல்லாம் டிஜிட்டல் இந்தியாவுக்கு மாறிட்டோம் இல்லையா, ஸோ அழகாக பண்ணிக்கலாம். ஆனால் கிரெடிட் கார்டு சிஸ்டம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா அந்த மிஷின் இங்கே நான் யார் கையிலையும் பார்க்கல. இது வாத்து கூட்டம் பார்த்தீங்களா. வாத்து குழந்தைங்க எல்லாம் கூட்டி வந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், முயல் குட்டிலேருந்து பார்த்து விளையாட்டு வரமாட்டேன்னு அடம் பிடிக்குது குட்டி. பூனைக்குட்டி இருக்குது. கூப்பிட்டாலும் வரமாட்டேன். முயலை வாங்கி கூட்டி, எனக்கு அப்போ தான் வீட்டுக்கு வருவேன். அடம் பிடிக்குது குழந்த. பூனைக்குட்டி பார்த்தீங்களா, சர்க்கஸ் வேலையெல்லாம் பண்ணுது. மேலே ஏறுது. தொட்டு கொடுத்தா சுகமாக இருக்கும். தாலாட்டு பண்ணால் அப்படியே கண்ணு மூடுது.
எல்லா வகையான பூனைக்குட்டியும் இருக்குது. நான் இங்கே அதை பாருங்கள், கீழே நாய்க்குட்டி. வெயிலில் எல்லாம் வாடி டயர்டாக இருக்காங்க. என்னை மேலே ஏற்றுவீங்களா, என்னை கூட்டுக்குள்ளே ஆக்குறீங்களா, இல்லை வெளியே விட்றீங்களான்னு கேட்குது அது கீழே. இந்த பக்கம் பாரு. ஐ ஐ இதோ வந்துட்டாரு பாருங்க நாய்க்குட்டி. இந்த பெட்ஸில் ஒரு விதம் எல்லா பெட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, மீன், கிளியெல்லாம் இனிமேல் தான் வரப்போகுது. முயல் பார்த்தீங்களா, ஜோடி முழிகள், முயல் வெள்ளை கலர் அழகாக உட்காந்துருக்கு பார்த்தீங்களா முயல். குழந்தைங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லா நேரம் போக்கு. வந்துருச்சு லாப் நாய்க்குட்டிங்க. இதுக்கெல்லாம் அதிகம் நாட்கள் இல்லை, குட்டீஸ் அதிகம் நாளாகலை. 40 நாள் 35 நாள் என்னவோ தான் ஆகிருக்கு. தடை விடுத்தோன்னே எவ்வளோ சுகமாக தூங்குது பார்த்தீங்களா. அப்படியே கண்ணு அடந்துக்கிட்டே போகுது. பேக்ஸ், ஸ்கூல் சீசனில் ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் இருக்குது. பெரியவங்களுக்கு உட்கார அந்த சேர் மாதிரி இருக்க சேரு, டிஷர்ட்ஸு, பெனியன்ஸு, பூக்கடை, இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வீடை டெக்கரேட் பண்ணுறதுக்கு அழகாக கலராக இருக்குது. நிறைய விஷயம் நடந்து வெயிலில் டயர்டாகிட்டோம். நான் வெயில் அடிக்குது. ஜூஸ் கடை கூட இருக்குது, கிர்னி பழம் சர்பத்துன்ட்டு. இது பழைய இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் விற்கிற கடை இது, அதுவும் கிடைக்குதுங்க. புளி மிளகா அது ஹோல்சேலில் இருக்க பொருட்கள்
கிடைக்குது, நேரடியாகவே கிடைக்குது. அதாவது என்ன சொல்கிறது, ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து டேரெக்டாகவே இங்கே கொண்டு வரதா கேள்விப்பட்டேன். இந்த செடி இதெல்லாம் பார்த்த மாதிரி நல்ல வெயில் தான், ஆனால் நல்ல கூட்டமும் பாருங்கள், கூட்டம் குறையல. காய்கறி கூட கிடைக்கிது. சந்தைனா காய்கறி எல்லாரும் இருக்கும்னு தெரியும், ஆனால் இங்கே காய்கறி வந்து நேரடி கொள்முதலாம். எல்லா கடையும் ரிப்பீட்டடாக இந்த பக்கம் அந்த பக்கம்னு இருக்குது. இதெல்லாம் என்னடா திரும்ப திரும்ப காட்டுறாங்களேன்னு கேட்காதீங்க என்ன. 2 பக்கம் இது கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் கடை. ஸோ எல்லா வியாபாரிகளும் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர்கிட்டையும் ரேட்டு பொருள் தரம் மாறுது. நம்ம பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். வாட்செல்லாம் கூட இருக்கு பாருங்க, விலை கம்மியில் விலை ஜாஸ்தியில் அப்படி. கிளம்பிட்டாங்க. எவ்வளோ ஐட்டம்ஸ் பாருங்கள், ஒன்றும் சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ இருக்குது. ட்ரெஸ்ஸஸ், லேடிஸ் ட்ரெஸ்ஸஸ், சுடிதாஸ், குர்த்திஸ் தான் அதிகம். பேக்ஸ், ட்ராவல் பேக்ஸ் இருக்குது, ஸ்கூல் பேக்ஸ் இருக்குது. திரும்ப இரும்புச்சிட்டு சப்பாத்தி கட்டை என்னென்ன இருக்குது பாருங்களேன். பூண்டு 4 கிலோ 100 ரூபா, அந்த மாதிரி கம்மியாக இருக்குது. இங்கெல்லாம் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அது நல்ல நல்ல பெரிய பெரிய பூண்டுங்க. வெயிலுக்கு பானையில் தண்ணி ஊற்றி குடித்தா சில்லுன்னு இருக்கும், ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து குடிக்கிறத விட. ஸோ சட்டிங்க நிறைய இருக்குது, மண்பானைகள் நிறைய இருக்குது, ஊறுக்காயெல்லாம் போட்டு வைக்கிற அந்த குட்டி குட்டி ஊறுக்காய் ஜாடிகளும் நிறைய இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு காசு சேர்த்து வைக்கிற அந்த பழக்கம் கற்றுக் கொடுக்க உண்டியலும் இருக்குது. இது ஷூ ரேக்ஸ் வைக்கிற மாதிரி புக் ஸ்டாண்ட்ஸும் நிறைய இருக்குது. அப்படியே நடந்துக்கிட்டே போனால் ஒன்றா வருது. செல்ஃபோன்ஸ் பார்த்தீங்களா, இந்த செல்ஃபோன்லாம் 400 ரூபாவாம், பெல்ட்டு கடை. ஆனால் அந்த செல்ஃபோன் வெடிக்காதெல்லாம் நான் கேரண்டி கொடுக்க முடியாது. இந்த கடை பார்த்தா வித்தியாசமாக மரம் இருக்குது, சட்டி இருக்குது, அண்ட் ஜூஸ் கிளாஸஸ் இருக்குது. இது ஒரு ஃபியூஷன் மாதிரி கடையை வந்து கொஞ்சம் ட்ரெண்டியாகவும் இருக்குது, ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது, ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு கடை இது.
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே தேவை. அடுத்தடுத்த வீடியோஸ் இனி வந்து கொண்டே இருக்கும்.